ஹாய் ஹலோ வணக்கம். திஸ் இஸ் போனப்ரியா நாகராஜ் ஃப்ரம் Quick10Tamil. நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் அவர் vlog இன்னைக்கு நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம எங்கே போயிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடந்தூர் தான் போயிட்டு வந்திருக்கோம். ஸோ கோடந்தூர் என்ன ஸ்பெஷல்னா கட்டளை மாரியம்மன் அப்படிங்கிற கோயில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டெம்பிள். உடுமலை டு மறையூர் ரோடு அதில் ட்ராவல் பண்ணிட்டு சின்னார் செக் போஸ்ட் வரும். அங்கிருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் போயிட்டோம் அப்படின்னா நம்ம கோடந்தூரை ரீச் பண்ணிடுவோம். கோடந்தூர் கட்டளை மாரியம்மன் வந்து 70 வருஷத்துக்கு முன்னாடி தானாகவே தோன்றின சாமி. மலைவாழ் மக்களால் வேண்டப்பட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சு எல்லாருமே போக ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்காங்க. சின்ன சிலை இருக்கும், அம்மன் சிலை. அந்த சிலையை வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து பரிசாக கொடுத்துருக்காரு. ஆனால் அதுக்கு நடக்கிற அபிஷேகம் எல்லாமே தானாக தோன்றிய சாமிக்கு மட்டும்தான் நடக்கும். வீக்லி 3 டேஸ் மட்டும்தான் அந்த கோவில் வந்து ஓப்பனாக இருக்கும். டியூஸ்டே, தேர்ஸ்டே, சண்டே மற்ற டேஸில் அலோவ் பண்ண மாட்டாங்க. ப்ளஸ் அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக ஓப்பனில் இருக்கும். சிறப்பு பூஜைகள் நடைபெறும் அமாவாசை அப்போ. ஸோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க இந்த டெம்பிளுக்கு. அங்கே இருக்கிற சீனரிஸ் எல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கே பார்த்தா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹில்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக போனீங்கன்னா ஒரு ஜாலியான ட்ரிப்பாக இருக்கும். பஸ்ஸில் போனீங்கன்னா சூப்பர், காரில் போனீங்கன்னா அதை விட என்ஜாய் பண்ணலாம். கோடந்தூர் வந்து நம்ம ரீச் ஆயாச்சு. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கார் பார்க்கிங் ஏரியாஸ் இருக்குது. ஸோ நீங்கள் கார் கொண்டு வந்து பார்க் பண்ணிக்கலாம். நிறையா வந்து ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் கூட வரலாம், அது வந்து உங்களோட விஷ். உள்ளே வந்தாச்சு. 2 பேர் இருக்காங்க. பேக்லாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி முடிச்சுட்டு ஒரு 40 ருபீஸ்க்கு ஒரு பர்சனுக்கு 40 ருபீஸ்க்கு டிக்கெட் எடுத்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வந்து வந்துட்டுருக்கு. நம்ம வந்து அந்த வண்டியில் தான் போக போகிறோம். அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வேன் வந்து கிளம்பிடுச்சு. நம்ம போயிட்டுருக்கோம். ஆப்போசிட்டில் ஒரு வேன் வருது பாருங்கள். அவங்களாம் முடிச்சுட்டு ரிட்டன் வந்துட்டுருக்காங்க. நம்ம இப்படியே ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் சீனரிஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே போகலாம். இப்போ நம்ம அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கூட்டமாக இருக்குது. அந்த ஏரியா தான் வந்து கோவில். ரொம்ப சின்ன கோவில் தான். ரொம்ப பிரம்மாண்டமான கோவில் கிடையாது. ரொம்ப ரொம்ப சின்ன கோவில் தான். மலைவாழ் மக்கள்னால வந்து பூஜை செய்யப்பட்டு வந்துட்டுருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஆற்றுக்கு போக போகிறோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா டிஃபன்லாம் ரெடியாக இருக்குது. வேணால் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு ஜோசிகாரன்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா உங்கள் ஃபேமிலி, உங்கள் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்த பற்றியும் அவர் வந்து சொல்லுவார். அப்படியே இந்த சைடே வந்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கடைகள் இருக்குது. எல்லாமே கயிறு, ஷாம்பு, சோப்பு எல்லாமே இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே டேரெக்டாக நம்ம வந்து ஆற்றுக்கு போக போகிறோம். ஆற்றுக்கு போயாச்சு. போயிட்டு நல்லா ஃப்ரெஷ் தண்ணியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கோயிலுக்கு போக போகிறோம். என்ன ஒரு சின்ன பிரச்சனைனா இங்கே ரொம்ப தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது இந்த டைமு. மற்ற டைம்லாம் ரொம்ப அதிகமாக வரும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். இந்த டைம் தண்ணி வரது வந்து கொஞ்சம் கம்மி தான். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மிளகாய், கடுக்காய், லெமனு, மேங்கோஸ் எல்லாமே, ஹனி எல்லாமே வந்து பியூராக நேச்சுரலாக கிடைக்குது. இந்த சைடு பார்த்தா புத்தில் சாமி இருக்குது. அந்த சாமிக்கு வந்து மஞ்சள் தூள், சிவப்பு வந்து வாங்கி போட்டு சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கோயில் நோக்கி போயிட்டுருக்கோம். அப்படியே போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் நிறைய தொட்டில் கட்டியிருக்காங்க. அது வந்து குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டுதல் வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது. நம்ம இப்போ சாமி கும்பிட போகிறோம். ஒரு செட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். ரொம்ப திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா சாமிக்கு பண்ணுற பால், நெய், எண்ணெய் எல்லாமே இந்த இடத்துல வந்து ஸ்டோர் ஆயிரும். அதை வந்து நம்ம எடுத்து போட்டோம்னா நமக்கு கை கால் வலியெல்லாம் வராதுன்னு சொல்கிறாங்க. அப்படியே பின்னாடி போனால் அங்கே குட்டி சாமி இருக்குது. அங்கேயும் சாமி கும்பிட்டுலாம். முன்னாடி பார்த்திங்கன்னா நிறையா வேல் இருக்குது. ஸோ நமக்கு வேண்டுதல் இருந்துச்சுன்னா அந்த வேலை வந்து நம்ம வாங்கி வைக்கலாமா. ஸோ இதுதான் வந்து கூடந்தூரோட விலாகு. இன்றைக்கி வந்து நம்ம போயிட்டு வந்தாச்சு. ஸோ நீங்களும் வந்து உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போனால் ஒரு நல்ல அட்வென்ச்சரஸ் ப்ளஸ் வந்து ஆன்மீகம் சுற்றுலாவாக அமையும். இங்கேயே வந்து மேலே ஃபால்ஸ் இருக்குது. பட் அதுக்கு வந்து நம்ம ஸ்பெஷல் பெர்மிஷன்ஸ் வாங்கிட்டு தான் அலோவ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் விலாகில் நம்ம கண்டிப்பாக அந்த ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கிட்டு அதை வந்து நான் விலாகாக போடுறேன். ஸோ இதே மாதிரி நிறையா விலாக்ஸு, வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா நம்ம Quick10 தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.